ஹலோ everybody, Volcano snail or scaly food snail அப்படிங்கிற ஸ்னெயிலை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஸ்னெயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீப் சீல தான் இருக்கும். அதுவும் எங்கன்னா கரெக்டாக வால்கனோவுக்கு பக்கத்தில் இருக்க வாட்டர்ஸ் வந்து ஹீட்டாக இருக்கும். அது ஆக்டிவ் வால்கனோஸில் அந்த இடத்துல தான் அது இருக்குது. அது அங்கே எப்படி சர்வை பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே வந்து அது எப்படி சர்வை பண்ணுதுன்னா அது காரணம் வந்து அதோட ஷெல் தான். அதோட ஷெல் வந்து அயன் சல்ஃபைடால் ஆகிருக்கும். நார்மலாக இருக்க ஸ்னெயில்ஸோட ஷெல் மாதிரி இல்லாமல் இது வந்து இன்னும் ஸ்ட்ராங்கராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அண்டர் வாட்டரில் இருக்கும்போது வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். எப்படி ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம கையை வந்து நார்மலாக இங்கே ஏரில் வச்சுருக்கிறதுக்கும் தண்ணிக்குள்ளே விடும் போதும் நம்ம கையில் வந்து ஒரு அழுத்தம் வந்து ஏற்படும். அதுதான் ப்ரெஷருக்கு காரணம். அதே ப்ரெஷர் தான் அதில் ஃபார்ம் ஆகும். அதுலேருந்து தப்பிக்கிற காரணம் தான் அயன் சல்ஃபைடால் ஆனது. அது மட்டும் இல்லாமல் அதோட கால் வந்து அதே அயன் மெட்டீரியலால் தான் ஆனது. அந்த ஸ்னெயில் வந்து என்ன ஃபுட் சாப்பிடும் பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு சாப்பிடாது. அது வந்து பாக்டீரியா வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்க ரிலீஸ் பண்ணுற பாக்டீரியாவோட எனர்ஜியை வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி தான் அது வந்து அங்கே சர்வை